அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தனேஷ் குமார். கடந்த 2 மாதமாகவே ஒரு இனம் புரியாத ஒரு காய்ச்சல் பரவிட்டு இருக்கு. ஒரு நாள் 2 நாள் காய்ச்சல் இருக்குது. அப்புறம் சரியான பிறகு இருமல் ஸ்டார்ட் ஆகிடுது. இருமலுக்கு தொடர்ந்து வைத்தியம் பார்க்குற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. இந்த இருமலுக்கு ஹோமியோபதியில் மருந்து இருக்கா அப்படின்னா இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தாவரத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மருந்து இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். முதல்ல இருமல் அப்படிங்கிறது ஒரு காஃப் ரிஃப்ளெக்ஷன் நம்ம சொல்லுவோம். அது ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். அதாவது நம்ம உடம்பை நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் தான் இருமல். அதாவது தொண்டையில் ஆரம்பித்து நுரையீரல் வரைக்கும் சளி இருந்தாலோ அல்லது ஏதாவது மாட்டி இருந்தாலோ அல்லது ஃபாரின் பாடிஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு வகையான வெளிப்பொருள் உள்ளே ஏதாவது இருந்ததுன்னா அதை வெளியேற்றக்கூடிய ஒரு ரிஃப்ளெக்ஸ் தான் காஃப் அப்படின்னு நம்ம இருமல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த காஃப் 2 வகையாக பிரிக்கிறாங்க இருமலை. ப்ரொடெக்டிவ் காஃப், அன்ப்ரொடக்டிவ் காஃப். ப்ரொடெக்டிவ் காஃப்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, சளி. அதாவது இருமும்போது சளி வெளியே வந்தால் அது ப்ரொடெக்டிவ் காஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்ப்ரொடக்டிவ் காஃப் இல்லைனா ட்ரை காஃப்னு சொல்லுவோம். இருமும்போது சளி வரல அப்படின்னா அது ட்ரை காஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இருமல் அப்படிங்கிறது எதனால் வரலாம்னா அதுவும் 2ஆக பிரிக்கலாம். இன்ஃபெக்ஷியஸ், நான் இன்ஃபெக்ஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பாக்டீரியா, வைரஸ் இந்த மாதிரி ஒரு கிருமிகளால் ஏற்படக்கூடியது, கிருமிகள் இல்லாமல் வரக்கூடிய இருமல் அப்படின்னு சொல்லிட்டு. கிருமிகள் இல்லாமல் அப்படிங்கிறது நம்ம தொண்டையில் எது மாட்டிக்கிச்சு இருமல் வரலாம், புகை ஒத்துக்கலை இருமல் வரலாம், ஏதாவது ஒரு நெடி ஒத்துக்கலை, ஏதாவது நம்ம டாய்லெட்லாம் கழுவும் போது ஒரு நெடி வரும் இல்லைங்களா, ஸோ அந்த நெடி ஒத்துக்காமல் இருமல் வரலாம். அதே மாதிரி ஏதாவது நம்ம ஊதுவத்தி, கொசுவத்தி இந்த மாதிரியான புகை எதுவும் ஒத்துக்கலை இருமல் வரலாம். சில பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க, தொண்டையெல்லாம் இரிட்டேட் ஆகி அதனால் இருமல் வரலாம். சில பேர் சளிக்காக நிறையா கஷாயங்கள் குடித்து தள்ளுவாங்க, அதனால் தொண்டையில் புண்ணு ஏற்பட்டு அதனால் இருமல் வரலாம். சில பேருக்கு அல்சர் இருக்கும், கேஸ்ட்ரோ ஈசியோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ரிஃப்ளக்ஸ் ஆகி ஆசிட் ரிஃப்ளக்ஸ் ஆகி தொண்டையெல்லாம் புண்ணாகி அதனால் இருமல் வரலாம். இதெல்லாம் நான் இன்ஃபெக்ஷியஸ் காஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்ஃபெக்ஷியஸ் காஃப் அப்படிங்கிறது பாக்டீரியானாலேயோ வைரஸ்னாலேயோ வரக்கூடிய, அதாவது சளி காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறீங்களா, அந்த காய்ச்சலை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு இருமல். அதாவது நம்ம தொண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டை பகுதி பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை பேரஞ்சைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அதே குரல் வலை பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை லேரஞ்சைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். உள்ள நுரையீரல் குழாய்கள் மூச்சு குழாய்கள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். காற்று பைகள், நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று பைகள் இன்ஃப்ளமேஷன் ஆகி அதனால் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அதை நிமோனியான்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி சைனஸில் நீர் கோர்த்துக்கிட்டு அதில் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அது சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். சைனசைட்டிஸில் என்ன ஆகுன்னா உள்ளுக்குள்ளே இந்த சைனஸ் ஃப்ளூயிட் உள்ள போஸ்ட் நேசல் ட்ரிப்ளிங்னு சொல்லுவாங்க, உள்ளே இறங்கிட்டே இருக்கும். அதனாலேயும் இருமல் வரலாம். ஸோ ஒரு கிருமினால் வரக்கூடிய இருமல் இன்ஃபெக்ஷியஸ் காஃப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இருமலுக்கு இந்த 2 காரணங்கள் தான் இருக்குது. இந்த இருமலுக்கு ஆதி காலத்தில் என்ன மாதிரியான மருந்துகள்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அதாவது மருத்துவம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் இதுக்கு இருமலுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மருந்துகள், அதாவது கஞ்சா, அபின், மார்ஃபின் இந்த மாதிரி போதை வஸ்துக்கள், குளோரோஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய மயக்க மருந்துகள் தான் இருமல் டானிக்கை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மருத்துவம் வளர்ச்சி ஏற்பட்ட பிறகு அதெல்லாம் வழக்கொழிஞ்சு இப்போ நிறைய புது விதமான மருந்துகள் இருமல் மருந்துகள் பயன்படுத்துகிறாங்க. அந்த பழைய மருந்து எதுவும் கிடைக்குமான்னு கூகுளில் சர்ச் பண்ண வேண்டாம், கிடைக்காது. சரி, ஹோமியோபதியில் என்ன மாதிரி மருந்து இருக்குது அப்படின்னா, நிறைய மருந்துகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தாவரத்திலேருந்து எடுக்கக்கூடிய மருந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான வித்தியாசமான ஒரு மருந்து. பொதுவாக தாவரம் அப்படின்னு நம்ம சொல்கிறது, தாவரத்தை நம்ம சைவம்னு சொல்லுவோம். ஆனால் அந்த தாவரம் அசைவ சாப்பிட்றதா இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஒரு தாவரம் அசைவ உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய தாவரம், அதை கார்னிவோரஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், பூச்சி உண்ணும் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, கார்னிவோரல் பிளான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு பூச்சி உண்ணக்கூடிய தாவரம் தான் ட்ரொசேரா. நிறைய மருந்து தாவரங்கள் இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட தாவரம் ட்ரொசேரா ரோடன்டிஃபோலியா அப்படின்னு சொல்லுவாங்க. சன்டியூ அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அந்த ட்ரொசேரா அப்படிங்கிற ஒரு தாவரத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இருமல் மருந்து ட்ரொசேரா அப்படிங்கிற பேர்லேயே கிடைக்குது, ஹோமியோபதி மருந்தாக. இந்த ட்ரொசேராங்கிறது ஒரு 30 பவர்லேயோ அல்லது 200 பவர்லேயோ அதை வாங்கி வச்சுக்கிட்டு மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடலாம். அதாவது இருமல் நிறையா இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட அதை தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை சார், நான் வேறு மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாலுமே இது அதோடு சேர்த்து எடுத்துக்கலாம். எந்த விதமான பக்க விளைவும் இருக்காது. அது ஈஸி. அது குழந்தைகள் சில டானிக் குடிக்க மாட்டேன்னு சொல்லணும், துப்பிடும், ஸ்மெல் அதை பிடிக்காது, வாந்தி எடுத்துரும், அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா இந்த மருந்து ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி தான். ஸோ ஒரு இருமலினுடைய தன்மையை பொறுத்து அடிக்கடி ஒரு ஹோமியோபதி மருத்துவரை கேட்டுக்கிட்டு நீங்கள் அடிக்கடி கூட அதை கொடுக்கலாம். ஒரு 2-3 நாள், ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். அந்த இருமல் படிப்படியாக அந்த இன்ஃபெக்ஷன் ஆகட்டும்,
அது வேறு எந்த காரணத்தினால வந்து இருமல் வந்திருந்தாலும் அது வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ ட்ரெசைரா ரோடன்டிஃபோலியாங்கிறது ஒரு பூச்சி உண்ணும் தாவரத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இருமலுக்கு நல்ல பலன் கொடுக்கும், எந்த விதமான பக்க விளைவும் இல்லை. வேறு எந்த மருந்தோடையும் சேர்த்து இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர விஷயம். இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.